simpan, saya mari ambil. Saya cakap itu apa? Itu. Kadang-kadang saya cakap mari ambil cuci. Kamu cuci lah. Bodoh. Nanti Ama, ini videonya kita masukkan YouTube. Jadi Ama masuk dalam YouTube. Jadi nanti kita bisa putar. Si Ama masak nanti kita putar ini video. கோழி என்ன எப்படி வைக்க கொஞ்சம் குழம்பு ஐம்பது புரட்டவா குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாம கொஞ்சம் அப்புறம் கோழி பிடிச்சிருங்க. ஆமா இல்ல எல்லாம் கொதாந்து தண்ணியா வைக்க வேணாம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் இதா வச்சிருவோம் எல்லாம் தண்ணியா வச்சு சீயது போட்டு உடைச்சு போயிடும். Ama, habis bilang Ama. அப்பாடா Ama. ஆமா அது என்னது? நீ ஜாலிக்கு இதெல்லாம் ஓ பீஸா வேணுமா? ஏ அப்படி வேணாம். பீஸா? ஏய் இல்ல நான் இது சின்ன தானே Tongkat. இந்தா, வேணாம் விடு Aku udah ngangkat ini kau pun. asal ini mas. Dah. Itu kati yono. ஒரு கத்தி கொஞ்சம் குடுல Ini. அதே அந்த பெருசா இருக்கு அதை எடுப்பா Eh. ஆ Itu enak. அதை எடு எலும்பு அடியை போட்டு அவிஞ்சிடும் Nah. Cuci dulu lah itu pisau. apalah Asal Ama kena tangan lu. Ini buat boleh pakai tau. siapa? ada அந்த சூப்பர் Ini galica. Ini daging tuh dalica nih buat dalica. Galica itu ada tulang. Dalica tuh ada tulang. இதுக்கு வந்து இந்த எலும்பு தான் நல்லா இருக்கும் தாளிச்சாக்கு மஞ்சள் எலும்பு. நெஞ்செலும்பு எல்லாம் தமிழவங்க கண்டதெல்லாம் போட்டு வைக்கிறது அந்த தாளிச்சாக்கு அது நல்லாவே இருக்காது தாளிச்சா வந்து இந்த எலும்பு தான் ருசியாக இருக்கும் நாளைக்கு என்ன தின்னுங்க இல்லைன்னா நாளைக்கு Ama, முட்டையாவது பொரிச்சு தின்னலாம் Ama. Ayo, saya mau tengok sini saya punya tangan potong. Belakang saya pergi bareng tidur, lu masak. Tahu gak? நல்லா இருக்கும் அதை உன்னைய பார்த்துட்டே இருந்தா எந்த மணியை இப்போ எத்தனை சமைச்சு எடுக்கணும் lu ambil gambar saya apa mau tengok lu